உலகை சுற்றி வரப்போகும் தல அஜித் பிரமிப்பில் ரசிகர்கள். படங்கள்ல நடிப்பதை தவிர்த்து பைக் ஓட்டுவது என்றால் அஜித்துக்கு எவ்வளவு பிடிக்கும் அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும். படப்பிடிப்பு இல்லாத நேரங்கள்ல தான் தன்னோட ஸ்போர்ட்ஸ் பைக்கை எடுத்துக்கிட்டு கிளம்பிடுவாரு. வலிமை படப்பிடிப்புக்கு இடையே பிரேக் அடிச்சப்போ பைக் ரைடிங் சென்றாரு. பைக் ஸ்டண்ட் காட்சியை படமாக்க ரஷ்யா சென்ற போது அங்கு கூட ரைடிங் சென்றாரு அஜித். தல அஜித் நடிச்சு வரும் வலிமை படத்தின் படப்பிடிப்பு சமீபத்துல ரஷ்யாவில் முடிவடைந்தது அப்படிங்கறதும், அந்த படத்தின் படப்பிடிப்பை முடிச்சு விட்டு பைக் ரேஸ் பயிற்சியில ஈடுபட்டு இருந்த அஜித் சமீபத்தில் சென்னை திரும்பினார் அப்படிங்கறதும் தெரிஞ்ச விஷயம். டெல்லியில நடைபெறும் துப்பாக்கி சுடுதல் சாம்பியன்ஷிப் போட்டியில கலந்து கொள்வதற்காக சமீபத்தில் தல அஜித் அவங்க டெல்லி சென்றார். இந்த போட்டியின் பயிற்சியின் இடையில கிடைச்ச ஓய்வு நேரத்துல அஜித் அவங்க தாஜ்மஹாலை சுற்றி பார்க்க சென்றதாகவும், அப்போது அவர் அடையாளம் கண்டு கொண்ட ரசிகர்கள் அவர் கூட புகைப்படம் எடுத்துக்கொண்டதாகவும் தெரியுது. இந்த புகைப்படங்கள் ரசிகர்கள் சமூக வலைதளங்கள்ல பதிவு செய்த நிலையில இந்த புகைப்படங்கள் தற்போது ட்விட்டர் உள்ளிட்ட சமூக வலைதளங்கள்ல மிகப்பெரிய அளவுல வைரல் ஆகி வருது அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. பைக்ல உலகம் சுற்றி வர வேண்டும் அப்படிங்கிறது அஜித்தின் ஆசை. இந்த நிலையில அவர் ஆசைப்படுவது போன்று தன் பைக்ல தனியா உலகம் சுற்றி வந்திருக்கும் மாரல் யாசர்லு என்கிற பெண் டெல்லிக்கு வந்திருக்காங்க. இது குறித்து அஜித் அறிந்து டெல்லிக்கு சென்று அவரை சந்தித்து பேசியிருக்காங்க. மாரல் தன் பைக்ல 7 கண்டங்கள் 64 நாடுகளை கடந்திருக்காங்க. எதிர்காலத்துல தன் பைக்ல உலகம் சுற்றும் திட்டத்துல இருக்கும் அஜித் அவங்க அந்த பெண்ணிடம் ஆலோசனை கேட்டிருக்காரு. அப்பொழுது எடுக்கப்பட்ட புகைப்படத்தை அஜித்தின் மேனேஜர் ட்விட்டர்ல வெளியிட்டிருக்காரு. அஜித் விரைவில் தன் உலக பயணத்தை துவங்க வேண்டும் அப்படின்னு ரசிகர்கள் மனதார வாழ்த்திருக்காங்க. முன்னாடியே அஜித் அவங்க தாஜ்மஹாலுக்கு சென்றாங்க. அவரை பார்த்த ரசிகர்கள் செல்ஃபி எடுக்க முந்தி அடிச்சாங்க. பொறுமையா எல்லார் கூடயும் போஸ்ட் கொடுத்து அஜித் அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது.